பார்த்து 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 கட்டிடுங்கண்ணா, உள்ளே கட்டிடுங்கண்ணா. போதுண்ணா. ரெண்டு பல்லாங்க இந்த கடாக்கு. என்ன சைஸில் இருக்கும் பாருங்கள். 90+ சொல்கிறாரு பிரதரு. ஒரு ஸ்டைல் மாதிரி ஆகிடுது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கடா எவ்வளோ பெருசு பாருங்கள் இது. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா, லத்தேரியில் இருக்கிற நம்ம சென்னாரெட்டி ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறேன். நம்ம ஒவ்வொரு ஆடாக இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி எனக்கு வீடியோ தான் கிடைச்சிது. அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட் மூலியமாக லொக்கேஷன்லாம் கேட்டு நம்ம ஒரு ஃப்ரெண்டு தான் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணார். அல்ஹம்துலில்லாஹ் இப்போது ஃபார்ம்லேயே வந்து நிற்கிறோம். இந்த ஃபார்முக்கு வர்றதுக்கு முன்னாடி வேறு ஒரு ஏரியாவுக்கு போயிட்டோம். போய் சுற்றிட்டு மறுபடியும் சரி உங்களுக்கெல்லாம் வீடியோ எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். பயங்கர சைஸில் இருக்குதுங்க கடைலாம், மாஷா அல்லாஹ். ஆக்சுவலி நான் வீடியோவில் தான் பார்த்தேன். ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்திருக்கேன் நான். சரி வீடியோ பார்த்தோன்னே இங்கே வந்தே ஆகணும்னு சொல்லி ஃபைனலி வந்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். பயங்கர சைஸுங்க எல்லாம். பயங்கர பெருசுங்க எல்லாமே. இதை பாருங்கள், ஃபேஸ் பாருங்கள் இதோட எப்படி இருக்குது. பயங்கர முரட்டுத்தனமாக இருக்குதுங்க இதோட ஃபேஸு. இது பாருங்கள், இது மசாலா எப்படி இருக்குது இந்த கடை. அழகாக இருக்குங்க இது. ஐயோ இது பாருங்கள், அதை விட இன்னும் அழகாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் இது. ஐயோ மாஷா அல்லாஹ். ரெண்டுமே நல்லா தாங்க இருக்குது. ஃபேன்சியாக இருக்குது, ஷோவாக இருக்குது. இதோட கொம்பு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. செம்ம சூப்பர் குவாலிட்டியில் இருக்குதுங்க கடையெல்லாம். ஆமாம், ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க.
ஜஸ்ட்டு மிஸ் அது அடிச்சிருக்கும். அது நான் இந்த வருஷம் வீடியோ எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து ஜஸ்ட்டு மிஸ் இல்லைன்னா அடியும் வாங்குகிறேன். என்னன்னு தெரியலங்க. கோவா இருக்குது. இந்த மாதிரிலாம் தேய்ச்சி அதோட கொம்பு அதுங்களே வந்து ஷைனிங் மாதிரி பண்ணி நல்லா சூப்பராக வந்துடுது பாருங்கள். இப்படியே தேய்ச்சி அதோட ஸ்டைல் மாதிரி ஆகிடுது பாருங்கள். இது ஒரு ஸ்டைல் மாதிரி ஆகிடுது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கடா எவ்வளோ பெருசு பாருங்கள். அது சூப்பர் ஷோ. ஆமாம் தள்ளி விட்டுருச்சுங்க கடா. ஓ இதுவும் பாருங்கள் தேய்ச்சி அதோட ஒரு ஸ்டைல் மாதிரி அதுவும் ஆகிடுச்சு. முடி பாருங்கள் இந்த இடத்துல எப்படி இருக்குது, சிங்கம் மாதிரி இருக்குது. சூப்பர் கடா மாஷா அல்லாஹ். சூப்பர் குட்டிங்க எல்லாமே. இதெல்லாம் அடுத்த வருஷத்துக்கா? இது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் இயருக்காகும். இதெல்லாம் லாஸ்ட்டு நாள் மட்டுமா? இது நாள் மட்டுமா? இது வந்து 1, இது வந்து 2, இது வந்து 3, இது வந்து 4. இது நாள் மட்டும் நெக்ஸ்ட் இயருக்காகும். இல்லையே நிற்கலாம் நான் பாருங்க. இந்த 4 மட்டும் வந்து நெக்ஸ்ட் இயருக்காக. ஓகேவா? மற்றது எல்லாமே வந்து சேல்ஸ்க்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிரதர் நம்ம ஆட் பண்ணுறேன், போடுங்க நீங்கள். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். கிரி ஒரு அடி வச்சுதுன்னா அவ்வளோதான், நான் விழுந்துருவேன் கீழே. இது பாருங்க பா. சரி பார்த்து பா. ஹைட்டுங்க. லைவ் வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும் அது? 90 கிட்டே இருக்கும். பார்த்து பாய். அடிக்குமா? பார்த்து எத்தனை பல்லுண்ணா இதுக்கு? இப்போதான் 2 பல்லா? ஆ 2 பல்லாங்க இந்த கடாக்கு. என்ன சைஸில் இருக்கும் பாருங்கள். 90+ சொல்கிறாரு பிரதரு. ஓ ஒரு ரவுண்ட் அடிங்கண்ணா. சும்மா இப்படி ரவுண்ட் அடிங்க போதும். ரொம்ப லென்த்துங்க. ஸ்பீடில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்கல்ல, அதனால அப்படி ஓடுது. வேலெட்டில் நிற்கும்போது இதோட சைஸ் தெரியல பாருங்கள், வெளியே கொண்டு வந்தால் தான் தெரியுது. மாஷா அல்லாஹ். ஆளுங்கெல்லாம் என்ன இழுக்குது பாருங்கள், என்ன அக்ரெசிவாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோவில் நீங்களே பார்க்கலாம். மேக்ஸிமம் அப்படி தான் பண்ணுது எல்லா கடாக்களும்.
கம்முனா நிற்க மாட்டேங்குது பாருங்கள். ஒயிட்லாம் வெளியே கொண்டு போகலான்னு பார்த்தோம், பயங்கர அக்ரெசிவாக இருக்குதுங்க, ரொம்பவும் முடியல. ஐயோ, செகண்ட் ரோவில் இருந்தது இல்லையா, செகண்ட் நான் சொன்னேனே, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. ஓ பார்த்து பார்த்து. ஓ இதுக்கு வந்து 4 பல்லாம் இருக்குது. பயங்கர அக்ரெசிவாக விளையாடுதுங்க இது. ஐயோ முடிதாங்க இதுக்கு அழுகே. பாருங்க எப்படி இருக்கு, பார்த்து பாய் அடிக்குது பார்த்து. அண்ணா பாருங்க எவ்வளோ கேர்ஃபுல்லாக பிடிச்சிருக்காரு பாருங்க அண்ணன். ஓ செம்ம லுக்குங்க. மறுபடியும் வரோம் பாருங்க. ஓ பார்த்து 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 கட்டிடுங்கண்ணா, உள்ளே கட்டிடுங்கண்ணா போதுண்ணா. பாருண்ணா பார்த்து அண்ணன் பாருங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. திருப்பி என்ன ஸ்போர்ட்ஸில் ஓடி வருது பாருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு தான் வந்து வெளியே கூட்டிகிட்டு வரணும்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது பாருங்கள். அண்ணன் ஜஸ்ட் மிஸ்ஸில் கேர்ஃபுல்லாக பிடிச்சிட்டாரு கடாவை, இல்லைன்னா போட்டுருக்கோம். உள்ளே போகுது பாருங்கள். இப்போ சரி ஓகே காய்ஸ் சார், இப்போ நெக்ஸ்ட் இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் மீட் பண்ணலாம். அண்டு பிரதர்கிட்ட வந்து நான் சொல்லிட்டேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்காக எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு கால்ஸ் வரவங்களுக்கு அட்டன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் பிரதர்கிட்ட வந்து சொல்லிட்டேன். அண்ட் வீடியோவில் வந்து நான் பிரதருக்கு தேங்க் பண்ணிக்கிறேன். நான் யூடியூப் சேனல்ஸ்லாம் வீடியோ தரதில்லை பிரதரு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் இல்லை சென்னையிலேருந்து வந்திருக்கேன் பிரதர் நான் அப்படின்னு சொன்னவொடனே எங்களை பார்த்தாரு, பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு 2 நாளாக சுற்றிட்டு இருக்கோம்ல ஊர் ஊராக. அவர் பார்த்தோன்னே சரி ஓகே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரே வந்து கடைலாம் ஓப்பன் பண்ணி கீழே வந்து கொண்டு வந்து காட்டினார். ரொம்ப தேங்க்ஸ் பிரதர், உங்களை கடைலாம் காட்டினதுக்கு, வீடியோ எடுக்க அலோவ் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஓகே கைஸ், யாருக்கெல்லாம் கடை பிடிச்சிருக்கோ பிரதருக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. பிரதர் வந்து இன்ஷால்லா உங்களுக்கு ப்ரைஸஸ்லாம் எல்லாமே இன்ஷால்லா சொல்லுவார். நெக்ஸ்ட் வீடியோஸில் மீட் பண்ணலாம். பை பை, டேக் கேர். அஸ்ஸலாமு அலைக்கும்.